Hello friends, welcome back to the channel. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்கா இந்த Black Plus Decker angle grinder குள்ள எந்த மாதிரியான ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, உள்ள காயில் எப்படி இருக்கு, உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆர்மேச்சர் வந்து எந்த மாதிரி கொடுத்திருக்காங்க, கியர் சிஸ்டம் எப்படி இருக்குன்றத இந்த மொத்தத்தை இன்னைக்கு காட்டி பார்க்க போறோம். ஸோ சிம்பிளா சொல்லணும்னா நம்ம இன்னைக்கு இதை உடச்சி உள்ள என்ன இருக்குன்னு நான் பார்க்க போறோம். ஸோ வாங்க அது எப்படி இதுக்குள்ள என்ன இருக்குன்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டி விட்டுக்கோங்க. எப்போதும் போல நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் தி வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆங்கிள் கிரைண்டரை வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கும். ஸோ இந்த பேக் சைடு ஸ்க்ரூ கட்டினீங்கன்னா ஸோ மோஸ்ட் ஆஃப் தி எல்லா ஆங்கிள் கிரைண்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ இருக்கும். ஸோ ஃபஸ்ட் அந்த ஒரு ஸ்க்ரூ கட்டினோடனே அந்த பேனல் வந்துடும், அடியில் இருக்கக்கூடிய அந்த பீஸ் வெளியில் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு சுவிட்ச் இருக்குது, அப்புறமா புஷ்ஷு, அதுக்கான கேபிள் கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச், அந்த பிளாக் கலரில் இருக்கு இல்லையா, அதுதான் சுவிட்சு. நாங்கள் மேலே வந்து ஆன் பண்ணுறப்ப கீழே இது பாருங்கள். ஸோ ஒரு பிளாஸ்டிக் லைன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், இதுங்க திருப்பி காட்டுறேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க அந்த சுவிட்ச் வந்து அந்த பிளாஸ்டிக் லைனோட கனெக்ட் ஆகி அங்கே கீழே சுவிட்சோட கனெக்ட் ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளேடை கட்டிடலாம். ஸோ பிளேடை கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது நம்ம அந்த கார்டு, நெருப்பு பொரியெல்லாம் நம்ம மேலே படாமல் இருக்கிறதுக்கு இருக்கக்கூடிய அந்த கார்டையும் கட்டிடுவோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆர்மேச்சரை காட்டணுன்னாக்கா இந்த 4 ஸ்க்ரூ இருக்கும். இப்போ நான் கட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி 1 2 3 4 ஸ்க்ரூ 4 பக்கம் இருக்கு இல்லையா, இந்த 4 ஸ்க்ரூவும் கட்டினீங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அலுமினியம் கலர், இந்த கலரில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு மெட்டல் மட்டும் அந்த ஆரஞ்சிலேருந்து அலுமினியம் தனியாக இல்லையா, அது மட்டும் அப்படியே வந்துடும், ஆர்மேச்சரோடு வரும். சரிங்களா? ஸோ ஸ்க்ரூஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாகவும் இல்லை, மீடியம் டைட்டில் தான் இருக்குது, ஈஸியாக கட்ட முடியுது. கட்டி இல்லாமல் ஹலோ காய்ஸ், என்னோட பேர் லவன் குமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் டைம் தமிழ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் பற்றி தான். இந்த யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 வயசு பையன் தான் வந்து இதை ரன் பண்ணிட்டு இருக்கான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100லேருந்து 155 வீடியோஸ் போட்டிருப்பான் போல. ரொம்ப சூப்பரான எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோஸ், சயின்ஸ் ப்ராஜெக்ட்ஸ், இன்வென்ஷன் ஐடியாஸ்னு சும்மா கலக்கிறா போல. நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சேனலுக்கு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த பையனுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. ஆர்மேச்சர் காட்டுறத ஸ்லோ மோஷனில் பார்க்கலாம். ஒன்ஸ் மோர். ஸோ ஆர்மேச்சர் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மேச்சர். அண்ட் உள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா காயில் செட்டப்பு. ஸோ தீஞ்சி போயிருக்கு, கருகிடுச்சு. ஸோ வந்து ஹை வோல்டேஜ் ஹெவியாக நான் யூஸ் பண்ணேன். எதுக்குடான்னு பார்த்தீங்கன்னா செயின்ஸா, ஆங்கிள் கிரைண்டரோட செயின்ஸா அட்டாச்மெண்ட் வந்து மரத்தை அறக்கக்கூடிய ஒரு மிஷின் பிளேடு ஃபிக்ஸ் பண்ணி ஹெவி வோல்டேஜில் வந்து கனெக்ட் பண்ணி ரன் ஆகுதுன்னு செக் பண்ணியிருந்தோம். ஸோ பயங்கரமாக வந்து ரன் ஆச்சு. ஆனால் என்ன, பவர் தாக்கு பிடிக்க முடியல. மிஷின் வந்து பார்த்திங்கன்னா காயில் கருகிடுச்சு. அதை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா செயின்ஸா வந்து அசம்பிள், அதாவது ஆங்கிள் கிரைண்டர் செயின்ஸா அன்பாக்சிங் அண்ட் அசம்பிள் வந்து யூஸிங் வந்து போட்டிருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன். வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அப்படின்னா பக்கத்தில் இருக்கும். அதாவது இந்த வீடியோட எண்டில் வரும், நம்ம போய் பாருங்கள். ஸோ நம்ம உள்ளே இருக்கக்கூடிய காயிலை கட்டிடலாம். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. வந்துரு வெளியில் வந்துருச்சே. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 ஒயர் வரும். ஸோ 2 ஒயர் தான் இருக்குது. 2 ஒயர் நான் கழட்டும் போது பிச்சின்னு வந்துச்சு, நான் கவனிக்கலை. அதை கழட்டாமலே வந்துச்சதுனால இந்த பக்கம் காயில் இருக்கக்கூடிய 2 கேபிள் வந்து இந்த காயில் அந்த காயில் இருக்கக்கூடிய ஒரு கேபிள், அதை நான் பிடிக்கிறீங்களா, கொடுக்குன்னு இருக்குது. அடுத்ததாக உள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா புஷ்ஷு. ஸோ நம்ம ஆர்மேச்சருக்கு பவர் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த புஷ்ஷு. ஆர்மேச்சருக்கு பவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 இருக்கு இல்லையா, அதில் போவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆங்கிள் கிரைண்டர் உள்ள கியர் இருக்கு இல்லையா, அந்த கியர் சிஸ்டம் பார்க்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான கியர் சிஸ்டம் இருக்கும். ஸோ இந்த கியர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமோட் காரெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ரிமோட் கார் கூட பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த வீடியோ இந்த ஆங்கிள் கிரைண்டர் வச்சு ஒரு அழகான ரிமோட் கார், அது வந்து ரிமோட் கார் மட்டும் இல்லை, நம்மளே உட்காந்து அதில் போகிற மாதிரி பண்ணலாம், செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ இந்த கியர் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ கட்டியாச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாவ், உள்ள கிரீஸ் தான் இருக்குது.
இப்பயும் ஃப்ரீயாக தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ உள்ள ஒரு சின்ன ஒரு மெக்கானிசம் கியர் சிஸ்டம் போட்டு உள்ளே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆர்மேச்சரோட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ ஆர்மேச்சர் வந்து வெளியே கழட்டணுன்னாக்கா நீங்கள் அந்த உள்ள ஒரு ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்க்ரூவை கழட்டினா மட்டும்தான் ஆர்மேச்சர் வெளியில் எடுக்க முடியும். ஸோ அந்த ஆர்மேச்சரோட ஜாயின் ஆகியிருக்க அந்த கியர் சிஸ்டம் வந்து இதை ரொட்டேட் பண்ணி வெளியில் நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்கும். ஸோ கியர் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக இருக்குது. இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து லைஃப் இருக்குது. ஸோ நம்மளுடைய தீஞ்சி போன காயிலையும் பிடுங்கியாச்சு. இது காயில் காட்டுற வீடியோ வந்து அடுத்ததாக போடலாம். இது காயில் கட்டிட்டு ஒரு ரிமோட் கார் மாதிரி பண்ணலாம். இந்த காயிலெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்த வீடியோவில் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆங்கிள் கிரைண்டருக்குள்ளே என்ன இந்த சீன் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு வந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது லெவன் குமார். டாட்டா, பாய் பாய். லைக் பண்ணிடுங்க மறக்காமல்.